Hello friends, வணக்கம் and welcome back to Pot to Plates Kitchen. நான் உங்க கிறிஸ்டி. Friends, இன்னைக்கு வந்து நம்மளோட சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படினு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு ரொம்ப சிம்பிளா ஒரு மட்டன் சுக்கா எப்படி பண்றது அப்படினு தான் பார்க்க போறோம். இந்த மட்டன் சுக்கால என்ன ஸ்பெஷல் அப்படினு பாத்தீங்கன்னா, இதுல நம்ம சேர்க்கிற மசாலா எல்லாமே ஃப்ரெஷ்ஷா வறுத்து பவுடர் பண்ணி நம்ம சேர்த்திருக்கோம். அதனால இந்த மட்டன் சுக்கா ரொம்ப அருமையான டேஸ்ட்ல இருக்கும். வாங்க இப்போ எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இப்போ முதல்ல நம்ம இதுக்கு தேவையான மட்டனை ப்ரெஷர் குக்கரில் கொஞ்சம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு 1/2 கிலோ அளவுக்கு மட்டன் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் சுக்கா பண்ணுறீங்க அப்படின்னா முடிஞ்ச வரை போன்லெஸ்ஸாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். போன்லெஸ் இல்லை அப்படின்னா ரொம்ப எலும்பில்லாத மட்டனை பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம ஒரு குக்கரில் மாற்றிடலாம். இப்போ இந்த மட்டன் கூட ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக உப்பு போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு 1 டீஸ்பூன் போட்டிருக்கேன். கூடவே ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து இந்த மட்டன் மூழ்கிற அளவுக்கு ஊற்றுனீங்கன்னா போதும், ரொம்ப ஊற்ற வேண்டாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து குக்கரை மூடி விசில் போட்டுடலாம். இப்போ சிக்கன் சுக்கா பண்ணுறோம் அப்படின்னா அந்த மாதிரி நம்ம குக்கரில் வேக வைக்கவே தேவையில்லை. ஆனால் மட்டன் வந்து வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். அதனால நம்ம வந்து குக்கரில் கண்டிப்பாக வேக வைக்கணும். இப்போ இதை வந்து ஒரு 8 விசில் விட்டு நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மட்டன் வேகிறதுக்குள்ளே நம்ம சுக்காக்கு தேவையான ஃப்ரெஷ்ஷான மசாலா வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து ஒரு 2 டீஸ்பூன் முழு மல்லி விதை எடுத்துக்கோங்க. ஒரு 1லேருந்து 1.5 டீஸ்பூன் முழு மிளகு, ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்துக்கோங்க. கூடவே வந்து ஒரு 3 கிராம்பு, ஒரு 2 சின்ன துண்டு பட்டை எடுத்துக்கோங்க, 3 ஏலக்காய், அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து அப்படியே கடாயில் போட்டு லைட்டாக வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ நீங்கள் அதிகமாக பண்ணுறீங்க, ஒரு சுக்கா வந்து ஒரு 2 கிலோ 3 கிலோவில் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மசாலா பொருட்கள் எல்லாத்தையும் நீங்கள் தனித்தனியாக வறுத்து சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து 1/2 கிலோ அளவுக்கு தான் பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால நான் வந்து மொத்தமாக போட்டு வறுத்துக்கிட்டேன். ஏற்கனவே நம்மளோட சேனலில் சிக்கன் சுக்கா ரெசிபி வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதுக்கான லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இப்போ இது வந்து வறுபட்டுருச்சு. இதை எடுத்து ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற விட்டுக்கலாம். இது வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை வந்து நம்ம மிக்சியில் போட்டு நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். பவுடர் பண்ணியாச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வந்து பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதை மாதிரி நீங்கள் கொஞ்சம் அதிகமாக பண்ணி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுட்டு தேவைங்கிற நேரத்துக்கு கூட நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து மட்டன் வெந்துருச்சான்னு செக் பண்ணி பார்க்கலாம். குக்கர் நல்லா ஒரு 7-8 விசில் வந்து ப்ரெஷர் கம்ப்ளீட்டாக அடங்கினதுக்கப்புறம் தான் நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ செக் பண்ணி பார்க்கலாம். நல்லாவே வந்து சாஃப்டாக வெந்திருக்கு. இப்போ வந்து நம்ம அடுத்து சுக்கா எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அதில் வந்து 1 டீஸ்பூன் சோம்பு, கூடவே வந்து காஞ்ச மிளகாய் போட்டுக்கோங்க. அது வந்து நான் ஒரு 3 காஞ்ச மிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். இப்போ இதில் பார்த்திங்கன்னா நான் வந்து சோம்பு மட்டும்தான் போட்டு தாளிச்சிருக்கேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் வந்து தேவையில்லை. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சுக்காவுக்கு பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் தான் நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். சின்ன வெங்காயத்தை அப்படியே தோலை உரிச்சிட்டு முழுசாகவே போட்டுக்கோங்க, கட் பண்ண வேண்டாம். ஒரு 25லேருந்து 30 சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கோங்க. போட்டுட்டு இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ உங்களுக்கு சின்ன வெங்காயம் கிடைக்கல அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வந்து பெரிய வெங்காயம் கூட போட்டு பண்ணலாம். இப்போ இந்த வெங்காயம் வந்து ரொம்ப அப்படியே ப்ரௌனாக வர்ற அளவுக்கு ரொம்ப போட்டு வதக்கக்கூடாது. பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வதங்கணும். இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பக்குவத்துக்கு வதங்கி வந்தால் போதும். இப்போ இதில் வந்து நம்ம ஏற்கனவே வேக வச்ச மட்டன் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து போட்டுக்கலாம். மட்டன் வந்து வேக வச்ச தண்ணியை நீங்கள் வேஸ்ட் பண்ண வேண்டாம், அப்படியே அதையும் சேர்த்து இது கூட ஊற்றிடுங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச சுக்கா மசாலாவை இதில் வந்து நம்ம போட்டுடலாம். இன்றைக்கி நான் அரைச்ச பவுட்ரு பார்த்திங்கன்னா ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு வருது. அதை வந்து அப்படியே போட்டுடலாம்.
இப்போ நம்ம வந்து இது கூட தண்ணிலாம் சேர்க்க தேவையில்ல. அப்படியே இதை நல்லா கலந்து விட்டுட்டு இந்த தண்ணி வத்துற வரை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து குக் பண்ணணும். அப்போ தான் வந்து நம்ம சேர்த்த அந்த மசாலாவும் மட்டனோட நல்லா வந்து சேர்ந்து இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம ஒரு மூடி போட்டு மூடி அடுப்பு மீடியமில் வச்சு ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு நம்ம வந்து குக் பண்ணிக்கலாம். இடையில நீங்கள் வந்து மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு அப்படியே லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், நம்மளோட மட்டன் சுக்கா ரெடி ஆயிருச்சு. பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா வற்றிருச்சு. வற்றி அப்படியே வந்து நம்ம சேர்த்த எண்ணெய் வந்து தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு. அதே மாதிரி அந்த சின்ன வெங்காயம் நம்ம முழுசாக போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த வெங்காயத்தை எடுத்து சாப்பிட்றப்போ அப்படி ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து முடிஞ்ச வரை சின்ன வெங்காயம் போட்டு நீங்கள் வந்து மட்டன் சுக்கா பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த மட்டன் சுக்காவை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உடனே லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த ரெசிபியை ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.